இன்றைக்கி கோதுமை அல்வா தான் செய்ய போகிறோம். கோதுமை நான் ஒரு 18 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். தண்ணி மட்டும் மாற்றி மாற்றி ஊற்றி வச்சிடணும். ஏன்னா அதே தண்ணி இருந்ததுன்னா புளிச்ச வாசனை வரும். அதனால் தண்ணி மட்டும் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். நல்லா ஊறியிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, ஊறியிருக்கு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருந்தால் தான் நிறைய பால் கிடைக்கும். மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கலாம். நான் இப்போது ஒரு துணி வச்சு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா ஃபில்டரில் நம்ம பண்ணாலும் கூட அந்த சின்ன சின்ன தூளெல்லாம் இருக்கும். துணியால் வச்சு ஃபில்ட்ரு பண்ணோன்னா நம்ம நல்லா நைஸாக பால் கிடைக்கும். பால் எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்கிற பாத்திரம் வச்சுக்கலாம், நான்ஸ்டிக் வச்சுக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது கனமான ஒரு வானல் வச்சுக்கலாம். இப்போ பால் கலக்கி அதில் ஊற்றிக்கலாம். பாலை சூடு மிதமாக வச்சு நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்போ ஆனால் நம்ம கை வச்சு கிளறிட்டே இருக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சு தான் செய்யணும். எப்படி ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக செய்யணும். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கைக்கு தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இந்த மாதிரி திக்காக ஆக கட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் கட்டி அதெல்லாம் நம்ம சுகர் போடும்போது சரியாயிடும். இப்போ நல்லா திக்காகிடுச்சு. நம்ம இப்போ இதோட சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நம்ம இலகி வரும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். சுகரெல்லாம் கரைஞ்சி நல்லா இலைவாக வந்துடுச்சு. இதுக்காக நம்ம கலருக்காக நம்ம சுகர் கேரமலைஸ் பண்ணிக்கலாம். சுகர் ஒரு 5-6 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது சிம்லே வச்சு நம்ம இது சூடு பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம். நல்லா பொங்கி வரும்போது நம்ம இந்த இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பொங்கு வர இந்த பதம் தான் கரெக்டான பதம். எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கலர் நல்லா சுகர் கேரமலைஸ் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது சுகர் கம்மியாக இருந்தால் நம்ம சுகரும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிண்டி விட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து போகிறோம். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிட்டே இருக்கணும் கைவிடாமல். ஏன்னா அடி பிடிக்கும். நம்ம கிளறிட்டே இருக்கலாம். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிட்டே இருக்கலாம். அது அல்வா திரண்டு வர வரைக்கும் நம்ம நெய் சேர்த்து கிளறிட்டே தான் இருக்கணும். இப்போ நல்லா ஓரளவுக்கு பதம் கொஞ்சம் கிட்ட வந்துடுச்சு. நம்மளுக்கு எப்படியும் 3/4 மணி நேரம் ஆகும் நம்மளுக்கு செய்யறதுக்கு. கொஞ்சமாக பால் இருந்தால் நம்மளுக்கு ஒரு சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு 1/2 hour இல்லைனா 3/4 மணி நேரம். நான் என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நான் 2 கிலோ செஞ்சுருந்தேன். எப்படியும் 1 ஹவருக்கு மேலே தேவைப்பட்டது எனக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு. இப்போ நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திரண்டு வந்துடுச்சு அல்வா. இதோட நட்ஸ் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விடலாம். நட்ஸ் இருந்தால் கொஞ்சம் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு அல்வா. இங்கே பாருங்கள், ஒட்டாமல் வருது. பேனில் நல்லா திக்காக கெட்டியாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மிஸ்ஸஸ் தென்றல் வெங்கடேஷ்க்கு சப்ஸ்கிரைப்